ஸ்ரீ குருபியோ நமஹ. நமஸ்காரம். அம்பிகைய பரதேவத்தையா வச்சுட்டு வழிபடக்கூடிய பக்தர்களை ஸ்ரீவித்யோபாசகர்கள் அப்படின்னு கூப்பிடுவோம். அவளுக்கு ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் அப்படிங்கிற கிரந்தம் வேதத்துக்கு சமமான ஒரு கிரந்தமா இருக்கும். அப்படிப்பட்ட லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பல வித்வான்கள் பாஷ்யம் எழுதியிருக்கா. ஆனா அதுலயும் ஸ்ரீ பாஸ்கரராயர் பண்ணின பாஷ்யம் தான் இருக்கிறதுலயே சிறந்தது அப்படின்னு சொல்லுவா. அந்த பாஷ்யத்துக்கு சௌபாகிய பாஸ்கரம் அப்படிங்கிறது பெயர். அப்படிப்பட்ட உசந்த பாஷ்யத்தை பண்ண ஸ்ரீ பாஸ்கரராயருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை இன்னைக்கு நம்ம எல்லாரும் கேட்டு அனுபவிப்போமா? பாஸ்கரராயர் காசியில இருந்தப்போ அவர் அங்க ஒரு யாகம் ஒண்ணு பண்ணினாராம். அந்த யாகத்துல பல பக்தர்கள் பல வித்வான்கள் வந்து கலந்துப்பாலாம். அதுலயும் சில வித்வான்கள்லாம் பாஸ்கரராயர்கிட்ட வந்து அவளுக்கு வேதம் சாஸ்திரம் மந்திர சாஸ்திரம் போன்ற எத்தனையோ சப்ஜெக்ட்ல அவளுக்கு என்னென்னலாம் டவுட் இருக்கோ அதெல்லாம் வந்து பாஸ்கரராயர்கிட்ட கேட்பாளாம். பாஸ்கரராயரும் அவ கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதில கொடுப்பாளாம். அதை கேட்ட உடனே இவாளும் வியந்து போய், ஆஹா, எப்படிப்பட்ட ஒரு மகான், எப்படிப்பட்ட ஒரு வித்வான் அப்படின்னு வியந்து போய் அங்கேருந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புவா. இப்படி இருக்கும்போது பாஸ்கரராயர் மேல ரொம்ப பொறாமையோட ஒருத்தர் ஒரு நாள் பாஸ்கரராயர் கிட்ட வந்து லலிதா சகஸ்ரநாமத்துல இருக்கக்கூடிய ஒரு மந்திரமான மகாச்சது சஷ்டி கோட்டி யோகினி கணசேவிதா அப்படிங்கிற திருமந்திரத்தை சொன்னார். அதாவது அந்த மந்திரத்துக்கு என்ன பொருள் அப்படின்னா, 64 கோடி யோகினி கூட்டங்கள் அம்பாளை வணங்கி வழிபடுறா அப்படிங்கிறது அதனுடைய பொருள். இந்த மந்திரத்தை சொல்லி, சுவாமி, அந்த 64 கோடி யோகினிகளை பத்தி கொஞ்சம் விவரங்களை சொல்றேளா அப்படின்னு இந்த பொறாமையோட இவர் கேட்டிருக்கார். உடனே பாஸ்கரராயரும், சொல்றேனே, நீங்க எழுதிக்கிறேளா அப்படின்னு கேட்டாராம். உடனே இவரும் உடனே ஓடி போய் ஒரு ஏடு ஒரு எழுத்தாணி எல்லாம் எடுத்துட்டு வந்து ரொம்ப உற்சாகமா எழுதலாம் அப்படின்னு சொல்லி உக்காந்துருக்கார். பாஸ்கரராயரும் ஒவ்வொரு யோகினியோடைய பேரா சொல்லி அவளை பத்தின விவரங்கள் எல்லாத்தையும் கட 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 கடன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கார். இந்த எழுதக்கூடியவரோ, இவர் பெருசா எவ்வளோ பேர் சொல்லிட போறார், 100 பேர் சொன்னா அதுவே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு ஒரே அலட்சிய பாவத்தோட எழுத ஆரம்பிச்சிருக்கார். பாஸ்கரராயரோ கொஞ்சம் கூட தடுங்காம கட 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 கடன்னு எல்லாரோட பெயரையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கார். முதல்ல உற்சாகத்தோட ஒரு திமிரோட இவர் என்ன சொல்லிட போறார் அப்படின்னு ஒரு அகங்காரத்தோட எழுத ஆரம்பிச்சவர் கொஞ்சம் பேர் போனக்கு அப்புறமா எப்படா முடிப்பார் அப்படின்னு கொஞ்சம் சலிப்பு வந்தது. அதுக்கப்புறமா போக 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 அப்படியே இவர் எப்படா முடிப்பார் அப்படின்னு பல்ல கடிச்சுன்னு எழுத ஆரம்பிச்சார். எழுதின்றவருக்கோ கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சுது. அவருடைய கை விரல்லாம் அப்படியே செவந்து போச்சு. இதை பார்த்த பாஸ்கரராயர், பாவம் சிரமப்படுறார் போல இருக்கு அப்படின்னு வேகமா சொல்லிட்டு போனவர் கொஞ்சம் வேகத்தை கம்மி பண்ணிட்டு நிதானமா சொல்ல ஆரம்பிச்சிருக்கார். எழுதின்றிருந்தவரும் இப்ப முடிச்சிடலாம் அப்ப முடிச்சிடலாம், நம்மளால முடியும் அப்படின்னு எழுதிண்டே இருந்தார். ஒரு கட்டத்துல இனிமேல நம்மளால ஒரு எழுத்துக்கூட எழுத முடியாது அப்படிங்கிற ஒரு நேரம் வரும்போது அந்த எழுத்தாணி ஏடு எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அப்படியே பாஸ்கரராயருக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு, சுவாமி, என்னை மன்னிச்சுடுங்கோ, நான் அறியாமையினால உங்ககிட்ட பரிசோதிக்கணும் அப்படின்னு வந்துட்டேன். அதற்கான தண்டனை எனக்கு இப்போ கிடைச்சிடுத்து. என்னை நீங்க தான் மன்னிச்சு எனக்கு அனுகிரகம் பண்ணணும். நீங்க சாதாரண மனுஷ பிறவியே கிடையாது, அம்பாளுடைய திருவருளால பிறந்த தெய்வ பிறவி நீங்க, என்னை மன்னிச்சுடுங்கோ சுவாமி அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சினாராம். அப்போ பாஸ்கரராயர், உங்களுக்கு கஷ்டமா இருந்தது நீங்க முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதோ, நான் அப்பவே நிறுத்திருப்பேனே, மறுபடியும் உங்களுக்கு எப்போ சௌகரியமா நேரம் இருக்கோ அப்போ வந்தேன்னா நான் திருப்பி சொல்லியிருப்பேன், நீங்க எழுதியிருக்கலாமே. சரி, உங்களுக்கு எப்போ சௌகரியமா இருக்கோ, நீங்க எப்போ விரும்புறீங்களோ அப்போ வாங்கோ, பாக்கி இருக்கிற நாமாக்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் அவரோ, அபச்சாரம் அபச்சாரம், இனிமே நான் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அபச்சாரத்தை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு அங்கேருந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.